கண்டிஷ்னர் வேணும்னு கேட்டிருந்தோமே, ரெடி பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்க. கண்டிஷ்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ஹெர்பல்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணி நம்ம கண்டிஷ்னர் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது கூடவே நம்ம வந்து ஆர்கன் ஆயில், விட்டமின் ஆயில், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மண்ட் ஆயில் இதெல்லாம் சேர்த்து கண்டிஷ்னர் இன்னும் சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக மாற்றுறக்காக நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில் இது கூட மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா நேச்சுரல் ஸ்மெல் வரணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து ஹேர் க்ரோத் தரக்கூடிய ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில் இது கூட மிக்ஸ் பண்ணி சூப்பரான ஒரு கண்டிஷ்னர் ரெடி பண்ணிட்டோம். ரெஸ்டிங் பீரியடே கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ட்ரையலும் பார்த்தாச்சுங்க. ஹேர் ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்குது, சிக்கு விழலை. அதாவது நானே சொல்லியிருந்தேன், ஷாம்பு யூஸ் பண்ணும்போதே அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இது அதை விட இன்னும் சூப்பராக இருந்துச்சுன்னா இதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பொண்ணுகளை இதை யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. இனி வந்து உங்கள் கையில் தான் முடிவு இருக்குங்க. உங்களுக்கு சாம்பிள்ஸ் கொடுக்க நான் வந்து அதுக்குண்டான பாட்டில்ஸ் எல்லாம் வாங்க போகிறேன். வாங்கிட்டு நான் என்ன மாதிரி சாம்பிள்ஸ் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற வீடியோ அடுத்தடுத்து போடுறேன். ஸோ நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிஷ்னர் மார்க்கெட்டில் இருக்க பெரிய பிராண்ட் கண்டிஷ்னர் அளவுக்கு சூப்பராக வந்திருக்குங்க.